Why do we snore? நம்ம நார்மலாக ப்ரீதிங் பண்ணும்போது நம்ம காற்று சுவாசிக்கிறோம். அது காற்று மூக்குள்ளே போயிட்டு மூக்கு பின்னாடி போய் மூக்குலேருந்து கீழே வாய் பின்னாடி போய் தொண்டை உள்ளே போய் காற்று பைப்புள்ள லங்ஸ்க்கு போகுது. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம நார்மல் பேசேஜ் ஆஃப் ஏர். இந்த நார்மல் பேசேஜ் ஆஃப் ஏரில் ஒரு பார்ஷியல் அப்ஸ்ட்ரக்ஷன். இந்த காற்று ஸ்ட்ரைட்டாக போகாது, அது கொஞ்சம் டர்புலண்ட்டாக போகும். ஸோ நம்ம டர்புலண்ட்டாக போகும்போது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. நம்ம ஃப்ரீயாக ப்ரீத் பண்ண முடியல, ஒரு ரெசிஸ்டன்ஸ் வச்சு தான் நம்ம ப்ரீத் பண்ணுறோம். அந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்போது இந்த டர்புலண்ட் ஏர் இன்னும் ஸ்பீடாக போகும்போது அந்த த்ரோட்டு சைடு ஆஃப் த மூக்கு பின்னாடி இந்த இடத்துல உதறும். அந்த உதற சவுண்ட் தான் ஸ்னோரிங் சவுண்ட் அப்படின்னு சவுண்டு. சரிங்களா? ஃபுல் அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சுன்னா மூச்சு விட முடியாது. பார்ஷியல் அப்ஸ்ட்ரக்ஷனால் அந்த ரெசிஸ்டன்ஸோட கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு ஒரு சத்தம் தூங்கிட்டு இருக்கோம்.